ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுஜினா கிச்சன். இன்னைக்கு நம்ம சேனலில் 1 கப் பொரிகடலையும் 1 கப் கேரட்டும் இருந்தால் போதும். சட்டுன்னு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கேரட் வடை செய்கிறதுக்கு பருப்பு எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம டீ காப்பியோட இதை சேவ் பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெளியே நல்லா மொறு மொறுன்ட்டு உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த கேரட் வடையை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 100 கிராம் கேரட் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கப் பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். 2 மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. இது கூட 100 கிராம் பொரிக்கடலையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் அதையும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வத்தல் தூள் அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக நல்லா விரவிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம வடை பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா கேரட் ஏற்கனவே நீர் சத்து உள்ளது. அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம விரவி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு விரவி வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துட வேண்டியதான். இப்போ குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா உருண்டையாக உருட்டிட்டு சென்டரில் அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா சேஃபாக நம்ம கிடைக்கும். பாருங்கள், இதே மாதிரியே நம்ம மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது. அப்புறம் வெளியே கரைஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா 2 சைடும் நமக்கு நல்லா வெந்து வரணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், வெளியே நல்ல மொறுமொறுன்னு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வடை செய்கிறதுக்கு பருப்பு எதுவுமே ஊற வச்சு அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.